இப்படிலாம் அடிச்சிங்கன்னா கையை பொத்துக்கிட்டு உள்ளே போகிற அளவுக்கு இருக்கும். ஓகே, செங்கலை வந்து 2 துண்டாக வெட்டும். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். டைரெக்டாக எண்ட் ஆஃப் கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். நடுவில் எந்த டீலர்ஸும் இல்லாமல் டைரக்ட் கஸ்டமருக்கு. ஆமாம், இது கார் மட்டும் இல்லை, உங்கள் காரு, 2 வீலரு, போர்ட்டிகோ, பாத்ரூமு, டேங்க்கு, சோலார் பேனல் போர்டு, ஏசி, அவுட்டோர் எல்லாம் வாஷ் பண்ணலாம். காருக்கு 1 பக்கெட் தண்ணி இருந்தால் போதும். 60% ஏர், 40% தண்ணியோட செலவு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நீங்களே எடுத்துகிட்டு போய் சில பட்டறையில் கழுவி கொடுக்குறதுனா கூட நீங்களே வச்சு அந்த சார்ஜஸை நீங்களே வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக உள்ளேருந்து வருது பாருங்கள். நான் எங்கே அடிக்கிற குப்பையெல்லாம் எங்கே போகுது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் போர்ட்டிகோவெல்லாம் கூட்டலைன்னா கூட தானாகவே அதுவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும் எல்லாம். இங்கே பாரு, நான் இங்கே அடிக்கிற இங்கே பொத்துக்கிட்டு வருது பார்த்தீங்களா? இந்த ஃபோம் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து கெட்டி கிடைக்கும். ஸோ இதை தான் நீங்கள் போய் சர்வீஸ் சென்டரில் வாஷ் பண்ண போகிறீங்க இல்லையா? அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இங்கே கிடைக்குது. பளிச்சுன்னு ஆயிடுச்சுல புது வண்டி மாதிரி. என்னடா கேசே போயிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வரலாம்ண்ணா. டேய் அங்கே பாரு, நம்ம வண்டி அவனுக்கு கிரிக்கின்னு இருக்கான். வா என்னன்னு போய் கேட்போம். ஏண்டா என்னடா பண்ணின்னு இருக்க காரில்? டிராயிங் பண்ணுறியா? ஆர்ட் போட்டு அம்பு விட்டு வச்சிருக்க. உன் பேர் விடுறதுக்கு என் கார் தான் கட்சிதான் உனக்கு. ஜூஸியாக இருந்ததுண்ணா, எனக்குலாம் கிறுக்கணும்ண்ணா. ஹலோ, இந்த மாதிரி காரை டஸ்ட்டாக வச்சிருக்கிறதுனால தான் நான் கண்டவனாக வந்து கிறுக்கின்னு இருக்கேன். இதுக்கு ஒரு வழி பண்ணணும்ண்ணா. கரெக்ட் தான்டா, காரை இப்போயே எடுத்து போய் வாஷ் பண்ணிடலாம். எங்கள் பக்கத்து போயிடலாமாண்ணா? பக்கத்து தெருவில் இந்த வாட்டி வேற ஒரு சூப்பரான இடத்துக்கு போகிறோம். ஈரோடுக்கு போய் கார் வாஷ் பண்ண போகிறோம். ஏன்னா கார் வாஷுக்கு எதுக்கு நான் ஈரோடு போகணும்? இந்த கார் எடுத்து போய் ஒரு வாட்டி நம்ம அங்கே வாஷ் பண்ணால் மறுபடியும் நம்ம கார் அழுக்கே ஆகாது. அதே போல் நான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணாலே எது பேர் வாஷே பண்ணுவேண்ணா? அது ஒரு மேட்ரு இருக்கு. நீ வா, டேரெக்டாக நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன், அப்போ தான் நீ நம்புவேன். வா வண்டியில் ஏறு. இங்கே பண்ண கார் கிரிக்கின்னு இருக்கான். ஓடுறான் இப்படி. Few hours later. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பட்ஜெட் ஆஃப் சென்னை. இட்ஸ் மீ டின்டோ. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிற ஸ்வாட் என்டர்பிரைசஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கிட்ட வந்திருக்கோம்? காரை கழுவுறதுக்கு சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எதுக்கு இங்கே வந்திருக்கோன்றது உங்களுக்கு புரியும். ஸோ உள்ளே போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்வாட் என்டர்பிரைசஸில் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? ஃபைன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு உங்கள் ஷாப்பை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்னெல்லாம் டீல் பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே வாஸ், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் நிறுவனத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாட் என்டர்பிரைசஸ். ஓகே, ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. மேபி ஈரோடு டவுனுக்குள்ளே இருந்ததுன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்முடைய லொக்கேஷனு. மேபி இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், பெருந்துறை வழியாதுன்னா கலெக்டரேட் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் இருக்கிறது. எவ்ரிடே மார்னிங் 8 to 8:30 நம்ம ஷாப் ஓப்பன் ஆகும். ஈவினிங் 8:30 வந்து க்ளோஸ் ஆகும். சண்டே நமக்கு வந்து ஓப்பனிங் தான் நமக்கு. நாங்கள் வந்து எங்களோட நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் செக்டாரில் இருக்கிறோம். மேனுஃபேக்சர் மீன்ஸ் சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது மோர் தென் 19 இயர்ஸ் வந்து ஒரு நல்ல குட்வில்லோட மோர் தென் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமர் ஒரு 7 லட்சம் கஸ்டமர் இருக்கிறாங்க. சாட்டிஸ்ஃபேக்டட் கஸ்டமர் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அது ஒரு நிறைய வீடியோவில் இருக்குது, உங்களுக்கு அது தனியாகவும் நம்ம பேசலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கார் சம்மந்தப்பட்ட மோட்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம், கம்ப்ரஸர் எல்லாமே பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்போ இந்த ஒரு 4-5 இயர்ஸாக தான் வந்து நம்ம வந்து டைரெக்டாக எண்ட் ஆஃப் கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். நடுவில் எந்த டீலர்ஸும் இல்லாமல் டைரக்ட் கஸ்டமருக்கு சேல் பண்றீங்க. நம்ம கடைக்கும் கொடுக்குறோம், சப்ளை பண்ணுறோம். பட் கடையோட ரேட்டு கஸ்டமருக்கு, கடைக்காரங்களுக்கு அக்சசரிஸ் ஃப்ரீயில் போது கஸ்டமருக்கு அதே ரேட்டு தான் ஃப்ரீ வரும். ஓகே, இங்கே ஈரோட்லன்னு பார்த்தீங்கன்னா வேறு இன்னும் ஒரு 2-3 ஷாப்பும் இருக்கும். உங்கள் ஷாப் எப்படி எக்ஸாக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறது இங்கே வந்து? இல்லைங்க, அதாவது ஒரு விஷயம் என்னென்னா இன்றைக்கி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறது தப்பு இல்லை. மேனுஃபேக்சரர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி மேனுஃபேக்சருங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம வந்து தவறுன்னு வந்து நான் வந்து சொல்ல விரும்பலை. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். ஸோ அதாவது எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு பொருளை வந்து பழகிறவங்களுக்கும் வாங்கி விற்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே,
ஓகேங்களா? அதுதான் அந்த ஒரு பொருளை ஒரு கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்கட்டும், அந்த பொருளை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் அவங்க எந்த அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட்ன்றது சொல்ல முடியும். எல்லாருமே MBBS படித்த டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் சில டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களா இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் ப்ரௌடாகவே சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் கற்பனையில் என்னென்னலாம் உங்களுக்கு சந்தேகம் வருமோ நீங்கள் கேட்காமே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு நோ டவுட்டுப்பாங்கிற அளவுக்கு என்னால் கிளியர் கொடுக்க முடியும். ஓகே. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர், பவர் டூல்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா வெறும் ப்ரெஷர் வாஷர், கார் வாஷருக்காக, அதுக்காக மட்டும்தான். நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி எல்லாருமே இப்போ வந்து வீட்டில் ஒரு காருன்றது ரொம்ப சகஜமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு டைமும் கார் எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஸ்ட்ரகிள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைம் நம்ம போய் வாஷ் பண்ணனாலே 400, அது ஒரு 10 டைம்ஸ் வந்ததுன்னா 4000 கிட்ட வந்துடும். எனக்கே அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். எப்படி யூஸ் ஆகுதுன்றத பார்த்துட்டு நான் எனக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிப்போம், பிடிக்கலன்னா வீடியோலேயே சொல்லிவிடுவேன். ஓகே உங்களுக்கு? ஓகே, குட். அப்போ சென்னையிலேருந்து நீங்கள் கார் வாஷர் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறீங்க. எங்ககிட்ட ஒரு 11 மாடல்லேருந்து 15 மாடல் வரைக்கும் இருக்குது. ஒரு கார் வாஷரை சூஸ் பண்ணணும்னா அது என்ன ப்ரெஷரில் இருக்குது. கார் வாஷர்னு சொல்கிறத மல்டி பர்பஸ் ப்ரெஷர் வாஷர்னு சொல்லுவோம். இது கார் மட்டும் இல்லை, உங்கள் காரு, 2 வீலரு, போர்ட்டிகோ, பாத்ரூமு, டேங்க்கு, சோலார் பேனல் போர்டு, ஏசி, அவுட்டோர் எல்லாம் வாஷ் பண்ணலாம். ஸோ இது வந்து மல்டி பர்பஸாக நீங்கள் வந்து பண்ண போகிறதா. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷெவர்லேட் மாதிரி ஒரு சின்ன வண்டி, ஒரு மீடியமான வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ நார்மலாக சொல்கிறேன் பாருங்கள், அது உங்களுக்கு எதுவுமே நீங்களே போய் புரிஞ்சுக்குவீங்க நான் சொல்கிற வச்சு. ஸோ பேசிக்காக நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பேசிக் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 80 பார் 1200 வாட்ஸ். 80 பார் 1200 வாட்ஸ். இந்த 80 பார் 1200 வாட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலரு, புல்லட்டு, மாருதி 800, நேனோ, ஓமினி, உங்கள் மாதிரி வண்டி, செவர்லெட்டில் மினி வண்டி சின்னது வர்றது வரைக்கும் இதில் வந்து வாஷ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ செகண்ட் மாடல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1200 1600 வாட்ஸ். இது 1.5 HP, இது 2 HP. இது 80 பார், இது 130 பார். இது சிடான் டைப் வண்டி எல்லாம். ஸ்விஃப்ட்டு, எட்டியோஸு, ஸ்விஃப்ட்டு, எட்டியோஸு, வேக்னாரு, i10 அந்த மாதிரி வண்டியை வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் இதுக்கு போய்க்கலாம். இதே 130 பார்ல இது இந்த வரைக்கும் இதுதான். இதே 130 பார்லேயே அப்படி இந்த மாடல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எதுக்கு சொல்கிறோன்னா எல்லாமே பார்க்க சிகப்பாக. இதை கையில் எடுத்துக்கங்க, இதை ஒரு நிமிஷம் நீங்கள் கையில் எடுத்துங்க. இப்போ எல்லாமே சிகப்பாக தான் இருக்குது. வெளியூர்லேருந்து ஒருத்தர் வாங்க வராரு, ஓகேங்களா? இப்போ இதோட ரேட்டு 6600, இதோட ரேட்டு 7300. 7300 பணத்தை வாங்கி 6600 அனுப்புனா அவருக்கு எப்படி தெரிய போகுது? உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுது ரெண்டுலையும்? மேபி அந்த டீடைல், அந்த வாட்ச் நீங்கள் ஆஸ் பவர் சொல்லுங்க. ஓகே, அது வந்து ஒரு ஸ்பெக்காக இருந்தாலும் நான் எதுக்கு சொல்கிறேன், அந்த கிளாரிட்டிக்காக நீங்கள் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாங்கிறதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதோட ஹேண்டில், இதோட பாடி ஸ்ட்ரக்சரே மாறும். ஓகே, தெரியுதுங்களா? நீங்கள் இங்கேருந்து கை எடுத்துருங்க, கை எடுங்க, பிடிங்க, இது ஹேண்டில் பிடிங்க. இதுக்கு சுவிட்ச் வந்து மேலே டாப்பில் மீட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது. தெரிகிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு சுவிட்ச் பாருங்கள், சைடில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு கையில் வச்சுக்கோங்க, இது ஒரு கையில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸ். இதுக்கும் வெயிட்டே வித்தியாசம் இருக்கும். இன்னும் சில வீடியோவில் நான் ஸ்கேல் வச்சு கூட பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். ஸோ இவர் கையில் இருக்க இந்த ஓப்பன் இதில் இருக்கிறத பாருங்கள், இது ஓப்பனில் இருக்குது, இது க்ளோஸில் இருக்குது. மீட்டர் தெரியுதுங்களா? இதுக்கு சுவிட்ச் வந்து இங்கே இருக்குது, இதுக்கு சுவிட்ச் மேலே இருக்கும். நாங்கள் 2 கையில் வச்சுருந்தா கை நடுங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, வெயிட்டு ஜாஸ்தியாக தெரியுதுங்களா? ஸோ அந்தளவுக்கு கிளாரிட்டி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7300, 6600, 7300. ஏன்னா இதோட ஸ்பெக் அப்படி நீங்கள் ஜூம் பண்ணுங்க பிரதர். இங்கே என்ன போட்டிருக்கு பாருங்கள், 1600 வாட்ஸு, 120 பார், 130 பார். அப்படி இதோட ஸ்பெக்கை பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த அளவுக்கு இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா 7300. அப்போ அது 6600, 7300. இது எதுக்குன்னா ஏசி மெக்கானிக் இருக்காங்களா, செமி கமர்ஷியல். ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு 10 ஒரு காருக்குள்ள ஒரு வாரத்தில் ஒரு முறை 2 முறை, பட் ஏசி மெக்கானிக் ஒரு நாளைக்கு 10 வீட்டுக்கு போவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரேஞ்சிலே கொஞ்சம் ஹெவியாக பண்ணியிருக்கிறது தான் இது மாடல். ஸோ அப்போ நம்ம வந்து 3வது மாடல் பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம் 80 பார் 130 பாரில் பார்த்துட்டோம். அதுலேயே ஒன்று ஹெவி ஒன்று பார்த்தாச்சு. ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக கஸ்டமருக்கு ஒரு டவுட் வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் வண்டி கழுவுறதுக்குலாம் வந்து கொடுக்க 2400 வாட்ஸு, 150 பார், 2.5 HP மோட்டர், 2.5 HP. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 7 சீட்னா கிறிஸ்டா, எக்ஸுவி, ஸ்கார்பியோ, ஜைலோ இந்த மாதிரி வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு இது. இப்போ ஒருத்தருக்கு டவுட் வரும். ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லல கொஞ்சம் டவுட் மைல்டாக வரும். 5800 புல்லட்டு, மாருதி 800ங்கிறோம், இது சிடான் டைப் பண்ணுறோம், இதுவும் பண்ணுறோம், இது என்னங்க ரோட்டில் ஓடுற காரை போய் மாருதி ஒரு மாதிரி கழுவுங்கிறீங்க, இனோவா ஒரு மாதிரி, எல்லாமே டஸ்ட் அங்கேருந்தானே வருது. ஏன் இனோவாவுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து டஸ்ட்டு வருது, இதுக்கு சென்னையிலேருந்து வருது அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக இந்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பட் நான் சொல்கிறது என்னன்னா, எந்த வெஹிக்கிளையுமே பாடியை வச்சு ஒரு வாசரை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்னென்னா டயர் டிஸ்க இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கும் பாருங்கள். இது மாருதி 800 கழுவுறது, ஓகேங்களா?
ஸோ இது அடுத்த மாடல் உங்களுக்கு சொல்ல போகிறது டிப்பர் லாரி டயர்ஸ் கழுவுறது. மேபி உங்கள்ட்ட லாரி இருக்குங்கிறதுக்கு லாரியோட டயரை கொண்டு மாருதியோட 800 டயரோட ஃபோர்ஸ் அடிச்சிங்கன்னா அது உரைக்குமா? ஸோ அப்போ நம்ம முக்கியமாக டயர் டிஸ்க் இப்போ ஒரு வண்டியில் வந்து ஒரு மட்டில் போனால் ஏன் நம்ம வந்து இப்போ இப்படி பாருங்கள், சர்வீஸ் சென்டருக்கு போனீங்கன்னா மேக்ஸிமம் லாரி கழுவுறதை வச்சுருப்பாங்க, ஆனால் 2 வீலர் கழுவுவாங்க. லாரி கழுவுறது 2 வீலர் கழுவு கொண்டு போய் லாரி கழுவக்கூடாது, அதுக்கு அது பத்தாது. ஸோ அதனால தான் டிபெண்ட் ஆன் பார். நீங்கள் கூட ஒரு கார் வாஷர் சூஸ் பண்ணுறீங்கன்னா LPM லிட்டர் பர் மினிட் தான் பார்னா பவுண்டு பர் ஸ்கொயர் வச்சு. இப்போ நம்ம எப்படி டேமில் தண்ணியை திறந்தால் கன் அடி சொல்கிறோம் இல்லைங்களா, கன்னை அமுத்தினோடனே எவ்வளோ வேகத்தில் எவ்வளோ தண்ணியை கொண்டு போய் அடிக்குதுங்கிற வேகம் தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இதெல்லாம் அடிச்சிங்கன்னா கையை பொத்துக்கிட்டு உள்ளே போகிற அளவுக்கு இருக்கும். அப்படியா? ஓகே, செங்கலை வந்து 2 துண்டாக வெட்டும். ஒரு நார்மல் செங்கலை வச்சோம், இதெல்லாம் எங்கள் வீடியோஸில் நிறைய போட்டிருக்கோம், செங்கலை 2 துண்டாக வெட்டும். ஸோ அந்த ஃபோர்ஸு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் காருக்கு தகுந்த மாதிரி வாங்குகிறோம், ஸ்ட்ரக்சர் மாறுது. ஸோ இது வந்து 150 பார்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிரிஸ்டா XV ஸ்கார்பியோ சைல. ஸோ அதனால் நீங்கள் எங்கே வாங்கினாலும் உங்கள் காரை ஒருத்தர் எடுத்தோன்னே எனக்கு மோட்ரு வேணும்னு விலையை நிர்ணயிக்கிறது முறை கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் வண்டிக்கு போகிறது 150 பார். இன்னும் எங்கள் கஸ்டமர் நிறைய பேர் இப்போலாம் பார் சொல்லி கேட்குற அளவுக்கு அவேர்னஸ் வந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 210 பார். டிப்பர் லாரி டாரஸ்லாம் கழுவுறதுக்கு உண்டான ப்ரெஷர் இருக்குது 210 பார். கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு இது ஈச்சர் வரைக்கும் இதில் கழுவிக்கலாம். இது வந்து டிப்பர் லாரி டாரஸ் கழுவுனா இது கழுவிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்தது இது எல்லாமே வந்து டொமஸ்டிக் பர்பஸில் இருக்கக்கூடியது. செமி கமர்ஷியல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்க இது யூஸ் ஆகும். இதெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பியூர்லி வந்து கமர்ஷியல். இப்போ ஓகேங்களா, நம்ம 2 HP 1.5 HP 2 HP 2.5 HP பார்த்தோம். இது வந்து 3 HPன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லாரி 5 லாரி 4 பஸ் சின்ன சின்ன இன்ஸ்டியூஷன் வச்சுருக்காங்க. எங்கிட்ட மொத்தமே 10 பஸ் 15 பஸ் தான் இருக்குங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாடல் இது வந்து 3 HPயில் போய்க்கலாம். ஓகேங்களா, 3 HPயில் போய்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 HPலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செமி கமர்ஷியல்லேயே கொஞ்சம் கமர்ஷியல் யூஸ். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வரும். ஓகே, எவ்வளோ ப்ரெஷர் வைக்கலான்றத நம்ம ஆமாம், அதாவது மற்ற எல்லாத்துலேயுமே ப்ரெஷர் கான்சன்ட்ரேட்டாக இருக்கும். நீங்கள் கன்னில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட், டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கிற மாதிரி மற்ற எல்லாத்துலேயுமே வரும். பட் இது மோட்டரோட ஆம்ஸையே கண்ட்ரோல் பண்ணும். 10 பார்னா 10 பார். அப்போ 10 பாருக்கு உண்டான LPMமும் குறையும். அந்த மாதிரி பண்ணுறது தேவைங்கிறவங்க இந்த மாதிரி பார் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணலாம். இதில் இன்னொன்று ஹோஸ் வந்து ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரோல் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா, இதில் 10 மீட்டர் ஹோஸ் வரைக்கும் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன் செட்டப்பு எல்லாமே வந்துடும். நான் சொன்ன விலை எல்லாமே மோட்டருக்கு மட்டும் இல்லைங்க, அது கூட இன்லிட் ஹோஸ், அவுட்லிட் ஹோஸ் அன்பாக்சிங்கில் சொல்லிவிடுவேன், அதையும் பார்த்துக்கலாம். அவுட்லிட் ஹோஸ் வந்துடும், உங்களுக்கு ஃபோம் ஜாக் வந்துடும், கன்னு வந்துடும், குயிக் கனெக்டர்ஸ் வந்துடும், ஃபுட்பால் ஃபில்டர் வந்துடும். இதெல்லாம் சேர்த்த ரேட்டு தான் அதோட ரேட்டு. ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 HP, இது 2.5 HPயில் வரக்கூடிய இதுவும் ட்ராலி மாடலும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 50 லாரி 100 லாரி வச்சுருந்தீங்கன்னா கூட கழுவுற அளவுக்கு சர்வீஸ் சென்டர்லாம் வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து நான் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், ரேம்ப் எல்லாம் போட்டு பட்டர்ஃப்ளைலாம் போட்டு பண்ண 7 லட்சம் 8 லட்சம் இன்றைக்கி சர்வீஸ் சென்டருக்கு ஆகுது. சாதாரணமாக ஒரு மிஞ்சி பண்ண 52 ரூபா 51 ரூபா 53 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் போட்டிங்கன்னா தாராளமாக உங்கள் லாரியை கழுவுறளவு கூட பண்ணலாம். நீங்களே எடுத்துகிட்டு போய் சில பட்டறையில் கழுவி கொடுக்குறதுனா கூட நீங்களே வச்சு அந்த சார்ஜஸ் நீங்களே வந்து வாங்கிக்கலாம். இதில் எல்லாத்துலேயுமே 60% ஏர் 40% தான் தண்ணியோட செலவு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கன்னை ட்ரிகர் அமுத்துனீங்கன்னா மோட்ரு ஆன் ஆகும், ட்ரிகரை விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா, இப்போ இந்த மெத்தட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய காருக்கு உண்டானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் மாடல் அப்படின்னு 6600 இனஃப், 5800 இனஃப். பட் இது ரெண்டில் நீங்கள் ஏதாவது இல்லைங்க நான் இதுக்கு மட்டும், ஏன்னா இப்போ கார் மட்டும் இல்லை, காரு போர்ட்டிக்கோ பாத்ரூமு டேங்க்கு எல்லாமே வாஷ் பண்ணுறது. அப்போ நான் கொஞ்சம் இந்த மாதிரி போய்க்கிறேன். இது ரெண்டில் எது சொல்கிறீங்களோ உங்களுக்கு, ஈவன் இந்த 3ல் கூட போல 7300 6600 5800 உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள்னு சொல்லுங்கள், அது ஒன்று எடுத்து வாஷ் பண்ணி காட்டுறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். சிலர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ரேட்டு ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா ரொம்ப கம்மியாக வாங்கிட்டால் எனக்கு வேணும். அப்போ 3மே இருக்குது, ஒரு ரேஞ்ச் தான் அது. மிஞ்சி ஒன்று ஒரு 1200 ரூபாய்க்குள்ளே தான் வித்தியாசம் வருது. ஸோ உங்களுக்கு எது வேணும்னு சொன்னீங்க. இன்னும் வெளியூர் போகிறதுனா டிக்கிலே கூட வச்சுருப்போம், எங்கே வேணாலும் ஒரு பக்கெட், லாட்ஜில் கூட ஒரு பக்கெட் இருந்து சாதாரண 5 ஆம்ஸ் லக் தான் போட்டு கூட வாஷ் பண்ணிட்டு போய்க்கலாம் நீங்கள். ஓகே சார், இதை வச்சு நம்ம ஒரு காரை வாஷ் பண்ணோம்னா எவ்வளோ தண்ணி தேவைப்படும்? இல்லை, அதாவது நம்ம வீட்டில் கழுவையில் தான் தண்ணி அதிகமாக செலவாகும், சர்வீஸ் சென்டரில் கழுவையிலையும் தண்ணி அதிகமாக செலவாகாது. ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் முன்னாடி, இதில் 60% ஏர் 40% தான். நீங்கள் கார் கழுவிட்டு எடுத்து அந்த தர கூட முழுசாக நனைஞ்சிருக்காது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணணும்னா ஒரு பக்கெட் தண்ணி இருந்தாவே போதும். ஒரு பக்கெட் தண்ணி, அந்த ஒரு பக்கெட் இப்போ ரியலாகவே நம்ம வாஷ் பண்ணலாம்.
எல்லாம் லைவாகவே அவங்க பார்க்கலாம். காருக்கே சொல்கிறீங்களா? காருக்கு ஒரு பக்கெட் தண்ணி இருந்தால் போதும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபோம் வாஷ் பண்ணுறீங்க, சோப்பு நுரையோடு போட்டு கழுவுணுங்கிறப்ப இன்னொரு அரை பக்கெட் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ டெய்லி காலையில் ஒரு அடி அடிச்சு ஃபுல்லாக ஒரு கார் அடிச்சு டயரில் அடிச்சு விட்டு பண்ணணும்னா ஒரு பக்கெட் தண்ணி வந்து ஃபோம் வாஷ் பண்ணால் ஒரு 1/4 பக்கெட் எக்ஸஸ் ஆகும். இதில் முக்கியமாக என்னென்னா, நாம் புதுசாக கழுவுறதுனால நீங்கள் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஒரு பக்கெட்டுங்கிறது ஏன்னு கேட்டால் அடிச்சு இப்போ நீங்கள் சர்வீஸ் சென்டர் பண்ணி டக்கு 4 வீல் அடிப்பான் அப்படின்னா 3 பேர் தேப்பாங்க கழுவி எடுத்துடுவாங்க. நம்ம ஓனாக யூஸ் பண்ண அடிச்ச இடத்துலையே அடிச்சுக்கிட்டே இருப்போம். இதனால் கொஞ்சம் தண்ணி இது நீங்கள் பழகிற வரைக்கும் கொஞ்சம் மேபி ஒரு அரை பக்கெட் முன்ன கூட ஆகலாம். 1-2 பக்கெட் இல்லை, ஒரு பக்கெட் போகும். 2 பக்கெட் ஆனாலும் பெரிய விஷயம் தானே நமக்கு. நம்ம என்ன டயருக்கே 2 பக்கெட் யூஸ் பண்ணுறோம். நம்ம கையில் கழுவுறப்ப டயருக்கு அடிச்சு கழுவுறப்பே நம்ம வந்து 2 பக்கெட் யூஸ் பண்ணுறோம். ஸோ தண்ணி செலவு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். நீங்கள் தான் மேனுஃபேக்சரர்னு சொல்கிறீங்க, இதுக்கு வாரண்டி அதை பற்றி சொல்லுங்கள். இதை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ருன்னு ஒன்று இருக்குது, பம்ப் ஹெட் இருக்குது, கன் இருக்குது, ஹோஸ் இருக்குது, ஃபிட்டிங்ஸ் இருக்குது. இதில் இந்த பம்ப் ஹெட்டுங்கிறது இந்த ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய இந்த பகுதி தான் பம்ப் ஹெட்டு. இதுக்குள்ளே பிஸ்டன் இருக்கிறதுனால வாட்டர் சீல், ஆயில் சீல் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒருவேளை வாட்டர் சீலோ ஆயிலோ இல்லை பிஸ்டன்லையோ தேய்மானம் வந்து மாற்றுறதுனால இது நம்ம யூசேஜ் ஒரு வண்டி எடுத்தோம்னா எப்படி பிரேக் டிஸ்க்கு கிளர்ச்சில் தான் அதனால் ஸோ இதுக்கு வாரண்ட்டி வராது. ஸோ இது கீழே விழுந்து உடனே நம்ம மிஸ்டேக் நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த ஹேண்டில், இந்த மீட்ரு, ஓஸு, கன்னெல்லாம் வந்து இப்போ ஓஸ் மேலே மேபி கார் ஏறி இருக்கும், பல்ஜாக இருக்கும், சார் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அது நம்ம மிஸ்டேக், அது வாரண்டியில் வராது, கன்னெல்லாம் வராது. பட் அந்த மாதிரி தவறு நடந்தால் அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி சரி பண்ணி கொடுக்க நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் பண்ணல. உள்ளே இருக்க வைண்டிங் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுதான் இதில் வந்து முக்கியமான பார்ட். அதில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா 100% வாரண்டியில், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். வைண்டிங்னா காயிலுக்கு, மோட்டரோட காயிலுக்கு மட்டும்தான் வந்து இதுவும் இல்லை. ஒரு வாஷிங் மிஷினே 75,000 வாங்கினீங்கன்னா அவங்க உள்ள இருக்க மோட்டருக்குன்னு தனி ஒரு வாரண்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இது வந்து என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? 6,600. ஆமாம். ஓகே, எனக்கு வந்து பேசிக் போகிறத விட அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்மா நம்ம. ஷூர், கண்டிப்பாக. ஓகே, இப்போ உங்கள் முன்னாடி ஒரு ஃப்ரெஷ் பீஸ் எடுத்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க அப்படியே பார்க்கலாம், வாங்க. சொல்லுங்கள் சார். இதுதான் இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற இந்த மோட்ரு 6,600 இதுதான். இதில் மேலே வந்து நம்ம மார்க்குக்காக போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா எல்லா படமும் இருக்கும். ஓகே. ஸோ அதனால் மேபி வெளியூர்லேருந்து வாங்குறவங்களா இருந்தால் கூட சிலர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நீங்கள் பார்த்த மாடலுக்கு இந்த பாக்ஸ் மேலே என்னடா இது ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு பிரிக்காமல் கூட நமக்கு ஃபோன் பண்ணுவீங்க. முதல்ல தைரியமாக ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே நாங்கள் ஸ்பெக்கு, இமேஜ் எல்லாம் அனுப்பிடுறோம். பாருங்கள், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இந்த பக்கம் ஒரு மாடல், இங்கே ஒரு மாடல் இருக்குது பாருங்கள். ஓகேங்க. ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும். பாக்ஸை பார்த்தோன்னே நான் கேட்டது ஒரு மாதிரி இருக்குது அப்படிலாம் நினச்சிக்க வேண்டாம். இப்போ இவர் கேட்டிருக்கிறது 6,600 நம்ம பார்த்தது. பாருங்கள், உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறோம். என்னென்ன இருக்குங்கிறத காட்டிடுவோம். நம்ம இதுலேயே ஒரு இன்லிட் ஹோஸ் வந்துடும். இந்த இன்லிட் ஹோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ ஷெக் பண்ணுற தண்ணி. இது வந்து மோட்ரு வந்து பைப்பில் போட்டாலும் எடுக்கு, பக்கெட்டில் போட்டாலும். ஸோ இது தானாக உரியறதுக்காக தான் இது கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பைப் வசதி இருந்தால் நீளமாக கூட போட்டுக்கலாம். இதை கையில் பிடிங்க. இது இந்த மாதிரி ஒரு ஃபோம் ஜாக், இதுதான் சோப் ஆயில் போட்டு கழுவுறதுக்கு உண்டான ஒரு ஃபோம் ஜாக் ஒன்று வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 4 டைப் அட்ஜஸ்ட்மெண்ட், 4 அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு கன் ஒன்று வந்துடும். ஓகேங்களா, இந்த கன் வந்துடும். இது வந்து இன்லிட்டு குயிக் கனெக்டரு, இன்லிட் ஃபில்டர் கனெக்டர். இது ரெண்டு. இதை வந்து குயிக் கனெக்டர்ஸ் மீன்ஸ் இது இப்படி போடணும். உங்களுக்கு எப்படி போடணுன்றதான் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டுருவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னை க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நீடில் ஒன்று வரும். ஓகேங்களா, இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நீடில் ஒன்று வந்துடும். இது வந்து கன்று க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நீடில் ஒரு பத்திரமா அப்படியே வச்சுருவோம். ஒரு ஹோஸ் காலர் வந்துடும். ஓகேங்களா, இது இருக்கட்டும். ஸோ இது வந்து பைப்பில் போடுற கனெக்டரு, இது ஃபுட்பால், இது வந்து ஃபுட்பால் ஃபில்ட்ரு, இது பைப்பில் போடுறது. ஓகேங்களா, இது எல்லாமே நான் உங்களுக்கு ஃபிட் பண்ணியும் காட்டுவேன். நம்ம வந்து காட்டுவோம் இது உங்களுக்கு. ஸோ இது வந்து அவுட்லெட் ஹோஸ். வெளியில் நீங்கள் கையில் வச்சு இன்லெட்டு, இது அவுட்லெட். இந்த ஹோஸை பிடிச்சி பார்த்தாவே தெரியுது குவாலிட்டியோட. இது உங்களுக்கு இது பிரைடல் ஹோஸ், ஹைட்ராலிக் ஹோஸ். பிரைடல் ஹோஸு 7 மீட்ரு உங்களுக்கு வந்து ஒரு 18லேருந்து 20 அடி வரைக்கும் வரக்கூடிய பிரைடல் ஹோஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் மோட்ரு. இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் கேட்ட ஸ்பெக் அதே பாக்ஸ்குள்ளே இருக்குதுங்களா. 6,600 நான் சொன்னதோட பாக்ஸில் வந்து வந்திருக்கிறது இதுதான் வந்திருக்குது. ஓகேங்களா. ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆனால் கூட உங்களை சரியானபடி நம்ம கைட் பண்ணிக்குவோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் இந்த மோட்டரை கொடுக்குறப்ப நம்ம எல்லாருக்குமே சொல்கிறது, வீடியோவில் சொல்கிறது, வாங்குறோட சொல்கிறோம். இதோட ட்ரபிள் ஷூட் என்னான்னு முதல்ல பிரதர் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் யூஸ் பண்ண போகிறவங்க பார்த்துங்க. இதோட ட்ரபிள் ஷூட் என்ன அப்படின்னா, சில நேரம் மோட்ரு ஓடும், தண்ணி இழுக்காது. ஓகே, ஆமாம். அதுக்கு இது வந்து நீங்கள் போடக்கூடிய ஃபிட்டிங்னால வரக்கூடிய ப்ராப்ளம். அது எப்படின்னு சொல்லு. சில நேரம் ஃபிட்டிங் சரியாக இருக்கும், சப்ளை வரும், கன் அமுத்துனா மோட்டரே ஆன் ஆகாது. அப்போ என்ன பண்ணால் அவுட்லெட்டில்
அடைச்சிருக்கு ப்ராப்ளம் இருக்குது, இது ரெண்டுமே நீங்களே சரி பண்ணிக்கக்கூடியது தான். ஓகே, ஸோ இதில் பாருங்கள் 2 ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா, இங்கே ஜூம் பண்ணி 2 ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? கீழே உள்ளது இன்லிட், மேலே உள்ளது அவுட்லிட். ஓகேங்களா, ரெண்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்லிட்டோட டயா வந்து கொஞ்சம் பெருசு வரும். நல்லா பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? இன்லிட்டோட டயா பெருசாக இருக்குது, அவுட்லிட்டோட டயா வந்து சின்னதாக வரும். இதை வந்து ராங் த்ரெட் போடாதீங்க, கையில் முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட் பண்ணி, எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோஸை நீங்கள் எப்படி ஃபிட் பண்ண பாருங்கள். இதை ரிவர்ஸில் கழட்டிட்டு இதை உள்ளே போட்டுட்டு இதுக்குள்ளே போட்டு இதை 1 இன்ச் இதுக்குள்ளே தள்ளணும். அந்த பல்லாக இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே 1 இன்ச் உள்ள தள்ளி இதை லாக் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஜஸ்ட் லைக் ஒரு சிலிண்டர் வாஷிங் மிஷின். இதை இழுத்து பிடிச்சிக்கிட்டு குயிக் கனெக்டர்னு சொல்கிறது இது பேர் தான். இந்த பிளாக் போய் இதில் ஏறி இங்கே ஒட்டணும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே போடுறேன் பாருங்கள், இப்படி ஒட்டணும் பாருங்கள். இந்த கேப் இருக்கக்கூடாது, இதை கடைசி ஒட்டினதுக்கப்புறம் தான் ரெட்டை விடணும். இந்த ஃபுட்பால் ஃபில்டரை இதில் போட்டுடலாம், பக்கெட்டில் இதில் இந்த எட்ஜில் போடுறீங்க பாருங்கள். நான் ஏற்கனவே டெமோக்கு ஒன்று ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது ஃபுட்பால் ஃபில்டரோட. இது இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகேவா? ஸோ உங்களுக்கு உள்ளே போட்டுருங்க, உங்களுக்கு காட்டுறதுனால இதை தான் காட்ட போகிறோம். நம்ம வந்து இதை போட்டுட்டு இதை பக்கெட்டில் போட்டுறோம். இப்போ இதை பக்கெட்டில் போட்டுட்டு ஓகேங்களா. இப்போ அவுட்லெட்டில் ஒரு சாதாரணமான விஷயம் தான், இது புதுசுங்கிறதுனால இதுக்குள்ளே தண்ணி போனால் ஃபில்டர் ஆகாது. அதனால் எங்கிட்ட யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஓஸ் வச்சுருக்கேன், நான் அதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதே ஓஸ் தான் அதுவும். ஓகேங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 எட்ஜ் இருக்குது. ஒரு எட்ஜை இதில் தள்ளினா போதும், ரைட். இதை த்ரெட்டை லாக் பண்ணிக்கோங்க, த்ரெட்டை போட்டு. ஓகேங்களா. ஸோ இது வந்து கன்னில் போடுறது. இப்போ போட்டாது, இனிமேட்டுக்கு நீங்கள் கன் அமுத்தினாவே மோட்டர் ஆட்டோமேட்டிக் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ இனிமேல் நல்லா அந்த டயரை ஜூம் பண்ணிக்கிங்க. இப்போ அடிக்கிறோம் பாருங்கள், இதை அடிச்சிங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ கருப்பாக உள்ளே இருந்து வருது பாருங்கள். ஸோ இது வந்து டயருக்கு, இது பாடிக்கு, இது கிளாஸுக்கு, செடிக்கு தண்ணி மருந்தடிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ண குறையுது பாருங்கள். ஓகேங்களா, இப்போ நான் சொன்னேன் இல்லை, இங்கே அடிக்கிறேன் பாருங்கள், இங்கே எடுங்க தம்பி, இந்த இடத்துல பாருங்கள். நான் எங்கே அடிக்கிற குப்பையெல்லாம் எங்கே போகுது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் போர்ட்டிக்கோவெல்லாம் கூட்டலைன்னா கூட தானாகவே அதுவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும் எல்லாம். ஓகேங்களா, இது வந்து இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய பேக் வீல் நீங்கள் அடித்து ஃபீல் பண்ணுங்கள், இது எப்படி இருக்குங்கிறத வாங்க நீங்கள் அடித்து பாருங்கள். நல்லா கிட்ட போங்க கிட்ட போங்க, அப்படிம்பா ஜூம் பண்ணுங்க பாருங்கள், வருது பாருங்கள். பின்னாடி பேக்கு தனியாக இருக்குது. இது மட்டும் இந்த ஃபோர்ஸ் வந்து டயருக்காக. ஆமாம், டயருக்கு பாடி கடிச்சா தப்பு இல்லை, டயர் கடிச்சிங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆகும். பாருங்கள் எவ்வளோ மட்டும் நீங்கள் இப்போ இது கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஏரியா கவர் ஆகும் நல்லா. பாருங்கள் இந்த டஸ்ட் எப்படி போகுதுன்றதை பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், இந்த டயரில் எவ்வளோ வருதுன்றது உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஃபுல்லாக டஸ்ட்டு. ஆமாங்க. ஸோ இதை தான் நீங்கள் போய் சர்வீஸ் சென்டரில் வாஷ் பண்ண போகிறீங்க இல்லையா? அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இங்கே கிடைக்குது. இங்கே பாருங்க, இங்கே அடிக்கிறது, இங்கே பொத்துக்கிட்டு வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க,
ஓகே இந்த ஃபோம் வாஷ் பண்ணுறீங்கன்னா இப்படி ஓப்பனில் இருக்கக்கூடாது, ரெண்டு பட்டையும் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே ஃபோம் வாஷ். ஆமாம், இதை உள்ள பாருங்கள். சரி, இதை நான் இப்படி வச்சு பாருங்கள். இதை இப்படி வச்சு லாக் பண்ணிங்கனாவே இந்த காடியில் போய் லாக் ஆகிடும் உங்களுக்கு. லாக் அடிச்சு இதை பிடிச்சிக்கலாம். தேவைப்பட்ட கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபோம் இதில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணலாம். ஆமாம், இப்போ அடிக்கிறேன் பாருங்கள். இது போட்டப்போ வந்து ஃபோம் நார்மலாக நம்ம டொமஸ்டிக் பண்ணுற மாதிரி எனக்கு நல்லா வந்து ஃபோம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபோம் லென்ஸ் கொடுத்தா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கிக்கணும். சொல்கிறீங்க ஃபோம் லென்ஸ்? இது ஃபோம் லென்ஸ்னால் இதுங்க. இது வந்து குயிக் அடாப்டர் வேணால் அது அப்படி போட முடியாதுன்றனால இதில் போடுறோம். இதை போட்டுட்டு இது இழுத்து பிடிச்சிட்டு இதில் கனெக்ட் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஆகிடும். ஓகே, ஓகேங்களா? இந்த இடத்துல ஃபோம் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஃபோம் எப்படி போகுதுங்கிறத இங்கே அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி. ஓகேங்களா? ஆமாம், இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபோம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடித்து பார்த்தோம்னா தெரியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் எப்படி வருதுங்கிறத பாருங்கள். இங்கே வாங்க, இந்த சைடுக்கு வாங்க. அப்படியே தண்ணி. ஓஹோ, இந்த ஃபோம் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து கெட்டி கிடைக்கும். ஓகே, ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நல்லா ஸ்ப்ரெட் ஆகி. ஆமாம், இந்த இடத்துல வந்து ஃபோமை கூட்டுறதும் குறைக்கிறதும் நீங்கள் எப்படி வேணாலும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஃபோம் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் அடித்து பாருங்கள். ஓகே கைஸ், ஸோ இது யூஸ் பண்ணுறது வந்து ஒன்றும் பெருசாக டிஃபிகல்ட்லாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு கன்று தான். நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணும்போது இதுலேருந்து அந்த ஃபோம் வெளியே வருது. அது எல்லாமே அதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுது நம்மளுக்கு தேவைப்பட்ட மாதிரி. இப்போ நான் சும்மா பண்ணி பார்க்குறேன். ஃபோம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்குறேன். ஒரு நிமிஷம் இதை பண்ணிவிட்டு கடைசியாக சார் இப்போ ஃபோம் போட்டோம். ஃபோம் போட்டு எவ்வளோ நேரம் இதை வந்து அப்படியே விடணும்? அப்படிலாம் விட வேண்டாங்க. ஃபோம் போட்டு ஒரு கிளாத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு தேய்ச்சி விட்டுட்டு இம்மிடியட்டாக இது வந்து வேக்ஸ் ஃபோமுங்கிறதுனால மேலே கோட்டிங் வந்து பளபளப்பாக இருக்குது. அழுக்கு சீக்கிரம் ஒட்டாது. பாருங்கள், அடிக்கிற மாதிரி எப்படி ஆகுது பாருங்கள். அதான் சரி. கைஸ் இங்கே பாருங்கள், இது நல்ல ஃபோர்ஸாக இருக்குது. எவ்வளோ தூரம் போகுதுன்றத பாருங்களேன். எந்த அளவுக்கு கவர் பண்ணுது பாருங்கள். பார்த்தியா? ஓகே, ஸோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்குது. என் காரே வந்து ஏதோ புது காரான மாதிரி இருக்குது. இவ்வளோ அழுக்காக இருந்தது. இங்கே வாடா, எங்கடா அவன் எங்கடா? எப்பா தம்பி, பாத்தியாப்பா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கா? இதுக்கு மேலே உன்னால் இந்த ஹார்ட்டெல்லாம் விட முடியாது. கரெக்டாக?
கூட போட முடியல, பளிச்சுன்னு ஆயிடுச்சுண்ணா. பளிச்சுன்னு ஆயிடுச்சுல, புது வண்டி மாதிரி. நல்ல ஒரு மாதிரி பலபலன்னு லுக் ஆகிடுச்சு. பட் எப்படி இருந்தாலும் அழுக்காக்கிடுவேன். எனக்கு கண்டிப்பாக வந்து இது தேவைப்படும். ஸோ ஏன்னா வந்து நம்ம வெளியே நிற்க வைக்கிறோம், டஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரஃப் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக இந்த மிஷின் தேவைப்படும். ஸோ அப்போ தான் உங்களால் ஓரளவுக்காவது மெயின்டைன் பண்ண முடியும் உங்களோட காரை. ஓகே சார், ஸோ நம்ம வந்து லைவ் டெமோ பார்த்தாச்சு. உண்மையாகவே வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. எனக்குன்னு இல்லை, பார்க்குற யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணும்போது. ஏன்னா அழுக்காக இருக்கிற நம்ம கார் வந்து பலன்னு புது கார் மாதிரி பார்க்குறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ எனக்கும் பிடிச்சிருக்கு. எஸ், நான் சொன்ன அந்த இந்த ப்ராடக்ட், இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? 6630 பார். இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பவராக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் அதை ஓகே நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதோட ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா ஒரு கார் வாஷ் பண்ணல? என்ன நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குங்கிறது இது காமனான ஒரு வார்த்தை தான். சும்மா உங்களுக்கு அதை ஏதாவது யூஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங் தெரிஞ்சுதா? இல்லை, யூஸ் பண்ணுற ஃபீல் தெரிஞ்சுது. அதோட ஃபோர்ஸ் வந்து ரொம்ப, அது வந்து வெறும் கார் வாஷ்க்குன்னு இல்லாமல் இப்போ ஒரு வாட்டரை வச்சு க்ளீன் பண்ணணும்னு என்னென்ன ப்ராடக்ட் நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் இதை வச்சு பண்ண முடியும்னு எனக்கு ஒரு இல்லை. அந்த ஃபோர்ஸ் அடிக்கிறப்போ உங்கள் கையில் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சிச்சுங்களா? இல்லை, அதில் அந்த ஒரு கிரிப்னஸ் இருக்குது. அந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையை வந்து பின்னாடி தள்ளும். மேபி நீங்கள் பேசிக் மாடலுங்கிறதுனால கூட மற்றதெல்லாம் அடிச்சிங்கன்னா நம்ம அடிக்கல கையை ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபோர்ஸ் வந்து வரும். நான் தெரியாமல் வந்து செருப்பு க்ளீன் பண்ணலாம், லைட்டாக செருப்பு அடிச்சு செருப்பு கிழிஞ்சிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஃபோர்ஸாக இருந்தது. எஸ், அது சூப்பர், அது ஓகே சார். பட் வந்து காருன்னும் போது வெறும் வாஷர் மட்டும் இல்லாமல் மற்ற ப்ராடக்ட்ஸும் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ ஃபோம் காமிச்சிங்க, ஃபோம் நீங்கள் தனியாக சேல் பண்ணுறீங்களா? அதை பற்றி தெரியாது. ஸோ மற்ற விஷயத்தை பற்றியெல்லாம் கொஞ்சம். ஓகே, நம்ம கார் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கார் வாஷர் பண்ணுறோம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்டீரியரில் க்ளீன் பண்ணுறதுக்கு வேக்கம் கிளீனர் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கார் வேக்கம் கிளீனரில் இது வந்து பார்த்தீங்கன்னா கார் ப்ளஸ் வீட்டுக்கு தனியானாலும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஓகே இல்லைங்க நான் இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் பார்க்குறேன், எனக்கு கார் மட்டும்தான் நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் வந்து வேக்கம் கிளீனர் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வேக்கம் கிளீனர்னாவே இது இவ்வளோ தான் இருக்கும். இல்லை ஷக்கிங் தான். வேக்கம்னாவே எப்போவுமே ஷக் பண்ணுறதா, வேக்யூம் அப்படின்னா இழுக்கிறதான். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது வந்து இது வந்து காரோட பேட்டரியில் வந்து சிகரெட் லைட்டரில் போட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாடல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், இது பேட்டரியோடையே இருக்குது. இது பாருங்கள், ஒன்ஸ் சார்ஜ் போட்டோம்னா இது அமுத்தினோன்னே பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கும். ஸோ இது என்னன்னா இப்போ நம்ம வண்டியை வாஷ் பண்ண பேனெட்லாம் வாஷ் பண்ணிட்டு ஏர் அடிச்சு விட்றதுனா ஏர் அடிச்சு விட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பவராக வந்து இருக்கக்கூடியதான் இது. உங்களுக்கு நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா நல்லா அடிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ப்ளோயர் வேணால் ப்ளோயர் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து மொத்தம் 3-4 மாடல் வித் சார்ஜரோட பேட்டரி போடுறது வந்து ஒரு 1400லேருந்து 2300 வரைக்கும் இருக்குது. இது கீழே போனீங்கன்னா 3800 ரூபாய் வரக்கூடியது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்ஸ் லிக்விடுன்னு சொல்லுவோம். இது பாருங்கள், ஆமாம் இது பாருங்கள், இது தெரியுது பாரு, விளக்கெண்ணெய் ஒரு பிசின் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அதாவது எப்போவுமே உங்களுடைய காரை எந்த சூழ்நிலையிலையும் எக்காரணத்தை கொண்டும் தலைக்கு போடுற ஷாம்போ, வாஷிங் மிஷினுக்கு ஊற்றுற சோப்பையில் டிஷ் வாஷ் பண்ணுற லிக்விடை போட்டு வாஷ் பண்ணாதீங்க. பண்ணுனா மேலே உள்ள கோட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த பாலிஷ் போயிடும். அதிகபட்சமாக 3 வாஷே போதும். ரொம்ப நாள் நீங்கள் 6 மாதம் பண்ணலாம், 3 வாஷ் பண்ணால் அந்த கோட்டட், அதாவது நம்ம தலைக்கு போடக்கூடிய அழுக்கு எடுக்கக்கூடிய அந்த ஏஜென்ட் கெமிக்கல் இருக்கிறனால காரோட பாலிஷ் போயிடும். வெறும் தண்ணியில் கழுவுங்க, சூப்பராக இருக்கும். காரை வந்து வெறும் தண்ணியில் கழுவுங்க. இல்லை இந்த மாதிரி ரெக்கமெண்டட் கார் வாஷர் ஏதாவது இருக்காங்க, இந்த மாதிரி கார் லிக்விடுங்கிறது இது ஒன்லி ஃபார் ஃபோம் மட்டும்தான். இதில் வந்து எந்த இதுவுமே இருக்காது. இது வச்சு வாஷ் பண்ணுறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேக்ஸ் ஃபோம் லிக்விட் கொடுக்குறோம் நம்ம. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் கிளீனர். இப்போ நம்ம வந்து கண்ணாடியை தொடச்சிக்கிட்டு இருப்போம், திடீர்னு உப்பு தண்ணி போட்டு புள்ளி ஆகிடும். இது போட்டு தொடச்சிங்கன்னா கம்பல்சரி கிளாஸ் வந்து பளிச்சு. இதெல்லாம் சர்வீஸ் சென்டரில் கொடுக்குறதா பளிச்சுன்னு இந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து இது ஒன்று இருக்குது. கிளாஸ் கிளீனர் இருக்கிறது. டேஷ்போர்ட் பாலிஷ்
காரோட ஃபேர் அண்ட் லவ்லி ஆல் இன் ஒன் கூட சொல்லலாம். இது என்னம்னா நீங்கள் எங்கெல்லாம் பிளாஸ்டிக் டேஷ்போர்ட் இருக்கிற தொடச்சினோம் அது நல்லா டார்க் ஆகிக்கும். வெட்டையாக இருந்தால் கூட இந்த வெளியில் இருக்கிற இடத்துல வெயில் பட்டு கூட ஆகிடும். இது வந்து ஸ்டேரிங்கு கிளாஸை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஆமாம், காரோட பாடி மேலே அங்கங்கே டச் பண்ணி தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், ஷைனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட் A to Z சொல்யூஷன் வந்து எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் மட்டும் சொல்லிவிடுங்க சார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிக்விட் போனீங்க அப்படின்னா ஒரு 1/2 லிட்ரு அந்த மாதிரி போனீங்க அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா, 170 ரூபா, 230 ரூபா. 1 லிட்ரு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 630. இது வந்து 1:9. ஓகேங்களா? 1:9 வந்து வாஷ் பண்ணணும். அப்போ இது வந்து 45 வாஷுக்கு இது இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கார் வாஷரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விலையிருந்து டைலூட் பண்ணி பண்ணால் அப்படியே பாதி விலைக்கு கொடுத்துடலாம். இது வந்து அதான் சொல்கிறேன், இதை வந்து நான் வந்து 10 லிட்டர் தண்ணியில் டைலூட் பண்ண வேண்டியதான் 1 லிட்டரில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது அந்த மாதிரி இருக்கக்கூடியது. விலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்ட், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் ஸ்க்ரோலிங்கில் ஓடுற எல்லா நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து கொடுக்கலாம். 1 இயர் வாரண்டியோடு நம்ம வந்து கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து. ஸோ ரெண்டாவது எங்களுடைய ஸ்வாட் என்டர்பிரைஸ் சேனலில் வந்து கன்று க்ளீன் பண்ணுறது, ஆயில் மாற்றுறது, இந்த ஃபோம் பாட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற எல்லா வீடியோஸும் இருக்குது. ஸோ இந்த சேனல்லையும் கீழே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சந்தேகம் இருந்தால் கூப்பிடுங்க எனக்கு. ஓகே, டெலிவரி வந்து ஆல் ஓவர் இந்தியா. ஆமாம், அதுக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்குது? கண்டிப்பாக புக் பண்ணி 2 போட்டுருவோம். 2 போட்டோம்னா அது வர்றது தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து 150 ரூபா, 180 ரூபா வருது. சார் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள், எனக்கு வீட்டுக்கே கொரியர்னா அதுக்கு ஒரு 200, 300, 400 கூட வரும். அதை நம்ம மிஷினோட காஸ்ட், அது இங்கேருந்து கொண்டு போய் போடுற வரைக்கும் எங்கள் செலவு. இடத்துக்கு வர்றது நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே சார். ஸோ கைஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் காரை வந்து அடிக்கடி ஷாப்க்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு வீட்லேயே வச்சு வீட்லேயே ஒரு சின்ன ஷாப் மாதிரி வீட்லேயே க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதேமாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வண்டியில் signing up. It's me, Indira. Tata, bye. See you and take care. Thank you.